ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருப்பது சீனாவில் காணப்படுகின்ற ஒரு நீர்வீழ்ச்சியான ஹுக்கோ நீர்வீழ்ச்சி பற்றியும் அந்த நீர்வீழ்ச்சியினுடைய தற்போதைய நிலை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாட்டி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி கொள்ளுங்கள். சீனாவிலே கடும் குளிர் காரணமாக தற்பொழுது கடும் குளிர் சீனாவில் நிலவுகின்றது. அந்த குளிர் காரணமாக ஷாங்ஷி என்ற மாகாணத்தில் காணப்படுகின்ற ஹுக்கோ என்ற நீர்வீழ்ச்சி உறைந்து போய் பனிக்கட்டியாக மாறியிருக்கின்றது. இந்த நீர்வீழ்ச்சியினை பொறுத்தவரை இது சீனாவிலே காணப்படுகின்ற மிகப்பெரிய நதியான மஞ்சள் ஆற்றினுள் காணப்படுகின்ற ஒரு நீர்வீழ்ச்சியாக இருக்கின்றது. இதற்கு குறுகிய பள்ளத்தாக்கு தான் காணப்படுகின்றது. உலகிலேயே பெரிய மஞ்சள் நீர்வீழ்ச்சியாக இந்த நீர்வீழ்ச்சியானது சித்தரிக்கப்படுகின்றது. அத்தோடு மஞ்சள் ஆற்றினுடைய பெரிய நீர்வீழ்ச்சியாகவும் இது காணப்படுகின்றது. தற்பொழுது இந்த நீர்வீழ்ச்சியானது பனியாகி உறைந்து காணப்படுகின்றது. இவ்வாறான காரணத்தால் ஆங்காங்கே மஞ்சள் பனிக்கட்டி தொங்குகின்ற தன்மை இந்த நீர்வீழ்ச்சியில் இருக்கின்றது. இந்த நீர்வீழ்ச்சியினை பொறுத்தவரை இந்த நீர்வீழ்ச்சியினுடைய அகலம் 30 மீட்டர்களாக காணப்படுகின்றது. சம்டைம்ஸ் அதாவது ஃப்ளட் டைமில் இது 50 மீட்டர்களாக அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அத்துடன் இந்த நீர்வீழ்ச்சியினுடைய உயரம் 20 மீட்டராக இருக்கின்றது. உலகளாவிய ரீதியில் டூரிஸ்ட் அதிக அளவில் வர்ற ஒரு பிளேஸாக இந்த ஹுக்கோ நீர்வீழ்ச்சி காணப்படுகின்றது. வருடாந்தம் உலகளாவிய ரீதியில் 1,00,000க்கும் மேற்பட்ட டூரிஸ்ட் இந்த ஹுக்கோ நீர்வீழ்ச்சியை பார்வையிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக அமைந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.